தேவனுக்கே மகிமை. சென்னையில் நமது ஆசீர்வாதம் டிவி நடத்தும் ஆசீர்வாத பெருவிழா. இந்த ஆசீர்வாத பெருவிழா 3 நாட்களிலும் கர்த்தர் நம்மோடு இருந்து நித்தமும் நம்மை நடத்தி பலப்படுத்தி சுகப்படுத்தி சௌக்கியப்படுத்தி நம்மை நம்முடைய இல்லங்களுக்கு மகிழ்ச்சியோடு கர்த்தர் அனுப்ப போகிறார். கர்த்தர் உங்களை பூரண ஆசீர்வாதம் அல்ல, சம்பூரணமான ஆசீர்வாதத்தினால உங்களை நிரப்பி அனுப்ப போகிறார். ஆமென். வருகின்ற ஏப்ரல் மாதம் 17, 18, 19 வெள்ளி, சனி, ஞாயிறு ஆகிய 3 தினங்களும் நந்தனம் அண்ணா சாலையில் அமைந்துள்ள நந்தனம் YMCA வளாகத்தில் வைத்து தினமும் மாலை 6 மணிக்கு நடைபெற உள்ளது.